ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நான் உங்கள் Bablu. வெல்கம் டு Bablu vlogs. என்னடா பேக்கெல்லாம் மாட்டிட்டு எங்கடா கிளம்பிட்டேன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா சென்னை போகிறேன். அக்காவோட எக்ஸாம் எழுதணுமாம்மா, அதுக்காக சென்னைக்கு போகிறோம். நாங்கள் எல்லோரும் ஹோல் ஃபேமிலி போகிறோம். எல்லாருமே அங்கே உட்காந்துருக்காங்க. சரி மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்குள்ளே யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியன் வர ரொம்ப இதை ஃபேஸ்லேயே அடிக்குது, கண்ணே கூசுது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மக்களே, இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கோச் நம்பர்லேருந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி இப்போ அங்கே போய் இங்கே போய் மாற்றி நாங்கள் நடந்து ஒரு இடத்துல கரெக்டாக வந்து நின்னாச்சு. ஆக்சுவலாக அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்திக்கார 2 பசங்க வந்து என்கிட்ட கேட்டாங்க, ப்ரோ இதுதான் கரெக்டாக, சாரி இந்த கோர்ஸ் எங்கே இருக்குது, அந்த கோர்ஸ் எங்கே இருக்குதுன்னு கேட்டாங்க. நான் வந்து என்ன பண்ணிட்டேன், ப்ரோ அங்கே இருக்குது ப்ரோ, நீங்கள் அங்கே போங்க அப்படின்னேன். அவங்க அங்கே போயிட்டாங்க. ஆனால் அவங்க நிற்கிற பொசிஷன் இங்கே தான் நிற்கணுமாட்டிருக்குது, தெரில. அவங்க அங்கே போயிட்டாங்க. பாவமாக இருக்குது. எப்படி சொல்கிறது, ஊர் விட்டு ஊர் வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து தப்பாக சொல்லிட்டேன், எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பார்ப்போம், நான் அவனும் பார்த்துட்ருக்கேன். அவங்க வந்தாங்கன்னா ஹெல்ப் பண்ணுவான், இல்லைன்னா அவங்க கேட்டுருவாங்க. எப்போ இருந்தாலும் கேட்டே இருப்பாங்க. பார்த்துக்கலாம், விடுங்க. நான் ட்ரெயின் ஏறிட்டு இந்த ப்ளாக் கண்டினியூ பண்ணுறேன் மக்களே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ட்ரெயின் ஏறியாச்சு. யார் கூட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா கூட போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நின்னோட்டு ட்ரெயின் வந்து ரொம்ப டிலே ஆகிடுச்சு. சரி வாங்க மக்களே, ட்ரெயின் ட்ராவல் ஆரம்பிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ட்ரெயினில் போய் ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி போனோம். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நேச்சர்லாம் போயிட்டு செம்மையாக இருந்துச்சு. ஸோ மக்களே, இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பவானி சேகர் டேம் ஆமாம், அது சும்மா செம்மையாக இருக்குங்க. இங்கேயும் பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது. அதாவது பாலத்துக்கு, அதாவது தண்ணிக்கு மேலே ட்ரெயினில் போயிட்டுருக்கிறது செம்ம எக்ஸைட்டிங்காக இருக்குங்க. ஆக்சுவலாக நான் சாப்பிட்ருக்க போது சடனாக வந்துச்சா, கேமரா கொஞ்சம் துடைக்க முடியல. கேமரா கொஞ்சம் இதாக தெரியும். ஸோ மக்களே, இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே ட்ரெயினில் போயிட்டுருக்கோம். ஆனால் எனக்கு எப்படி சொல்கிறது, இதனால் பைக் ஓட்டி அமைதியாக உட்காந்து தூரம் போய்டுறது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே எப்படி சொல்கிறது பிடிக்கல. ரொம்ப பிடிக்கலன்னு சொல்ல முடியும். பைக் ஓட்டி அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் போகையில் மோட்டோ விலாகிங் பண்ணிட்டு போகணும். அதுதான் இனிமேல். சரிங்களா மக்களே, பாருங்க. ஆனால் வந்து ரயில்வே பார்த்தீங்கன்னா இந்த இப்போ போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லாக ஃபார்மஸாக தான் இருக்காங்க. ஃபுல்லாக தோட்டம் அந்த மாதிரி தான் வச்சுட்டு போயிட்டுருக்குறாங்க. நல்லா இருக்குங்க. இடம் எல்லாம் ஃபுல்லாக பார்க்குறேன். இருங்க, உங்களுக்கு நான் பேக் கேமில் காமிக்கிறேன். ஸோ மக்கள், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதெல்லாம் அங்கே மழை நிறையா போச்சு. இப்போ பாருங்கண்ணா, நல்லா இருக்குங்க இடம். சார் பேசிகிட்டு இருக்கும்போதே காமிச்சிருக்கலாம். நல்லா தெளிவாக தெரிஞ்சு, அந்த மலையெல்லாம் கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சிச்சு. பரவாயில்ல மக்கள், பரவாயில்ல. ஆனால் நேச்சரில் தான் செம்மையாக இருக்குது. ஸோ மக்கள், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா டீ கொடுத்தாங்க. ஏன்னா டீயே குடிக்கலையே நினச்சிட்டே இருந்தால் அதே மாதிரி டீ கொடுத்துறாங்க. நல்லாயிருக்கு. இஞ்சி டீ போட்டு கொடுத்துருக்காங்க. சரி மக்கள், அங்கே போயிட்டு இஞ்சி தான் தெரியல மக்களே. ஆனால் டீ நல்லாயிருக்கு, குடிக்கிறேன். பார்ப்போம், இங்கே போவோம், இன்னும் போயிட்டே இருப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டுன்ற ஒரு ஜங்ஷனில் வந்து நின்றுருக்கோம். கிட்டத்தட்ட 1 மணி நேரமாக நின்றுருக்கோம். இன்னொரு 1/2 மணி நேரம் நிற்குமாம்மா. அதான் சரி நானும் அண்ணாவும் அப்படியே வெளியே வந்து நிற்கலாமேன்னு சொல்லிட்டு நின்றுருக்கோம். ஏன்னா இந்த ட்ரெயின் போகிறது எப்படின்னா இருக்குது. ஆக்சுவலி இவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ட்ரெயினில் போய் பழக்கிறக்காட்டி, தம்பி எனக்கு டென்ஷன் ஆகுதுப்பா அப்படிங்கிறாரு. ஏன்னா இந்த இது உங்களுக்கு எப்படி இருக்குது எக்ஸ்பீரியன்ஸு? என்ன எக்ஸ்பீரியன்ஸ் என்ன சொல்றது, நின்று போகுதுங்க. இதில் போகிறதுக்கு நம்ம நடந்தே போயிருக்கலாம். அண்ணா என்ன சொன்னார், இந்நேரம் காராக இருந்தால் நம்ம சென்னையே போய் சேர்ந்துருக்கலாம் தம்பி அப்படின்னா. அதுக்கு நான் என்ன சொன்னேன்னா, பைக்காக இருந்தால் நானும் இந்நேரம் சென்னையே போய் சேர்ந்துருப்போனா அப்படின்னு நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். இவர் காரு வந்து ஓட்டுறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, நமக்கு பைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க. சரிங்களா? சரி மக்களே, ட்ரெயின் எடுத்துட்டு சென்னை போயிட்டு உங்களுக்கு நான் வ்ளாக் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ மக்களே, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்து சென்னை வந்து சேர்ந்தாச்சு. சும்மா சரியான லேட்டுங்க. ட்ரெயின் 3 மணி நேரம் ஒரே இடத்துல நின்று சரியான லேட் பண்ணி விட்டாங்க. தலைவலியே பிடிச்சிக்கிடுச்சுங்க. சரி வாங்க ரூமுக்கு போவோம். ரூமுக்கு போயிட்டு எப்படிங்கிறதுக்குள்ள தான் பார்ப்போம். ஸோ மக்களே, இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ரூமுக்கு ஒரு வழியாக வந்துட்டோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடெலாம் இல்லை இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் நாங்கள் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணிவிட்டு உட்காந்து சாப்பிட்ருக்கேன் மக்களே. பார்த்துக்குங்க, பார்சல் வாங்கி சாப்பிட்ருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் வந்து ரொம்ப டிலே பண்ணி விட்டுருச்சுங்க. 3 மணி நேரம் ஒரே இடத்துல நின்று மண்டை காஞ்சிருச்சுங்க. அதுவும் போல்
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். இது டே 1. டே 2 இன்னொரு வீடியோ வரும், அதை வெயிட் பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜக்கு ஸ்ரீராம் தெரில வருவானா வர மாட்டான்ட்டு, ஜக்குன்றவன் வருவான். சரிங்களா, பார்க்கலாம் மக்களே. சரி மக்களே, டாட்டா பை பை, செய்யோ. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டாட்டா.